ஹாய் எவ்ரிவன், வெல்கம் பேக். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இருமலை டக்குன்னு சரி பண்ணக்கூடிய மருந்து ஒன்று எப்படி ஈஸியாக செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதுக்கப்புறம் அதில் ஒரு அரை கப்பு ஜீரகத்தை சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். ஃப்ளேம் ஹையில் வச்சிட வேணாம், ஏன்னா ஜீரகம் டக்குன்னு கருகிரும். கருகுனா மருந்தில் கசப்பு டேஸ்ட் வந்துடும். இந்த மருந்து டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கிறதுனால குழந்தைங்களும் நம்மளை கஷ்டப்படுத்தாமல் சாப்பிட்ருவாங்க. பெரியவங்க குழந்தைங்க 2 பேருக்குமே இது நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். வறட்டு இருமல், சளி இருமல் ரெண்டுக்குமே இது நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். சில நேரங்களில் குழந்தைங்க கண்டினியூஸாக நைட் டைமில் இருமிட்டே இருப்பாங்க. அந்த இருமலை கூட இந்த மருந்து நிறுத்திடும். இது செய்கிறது ரொம்ப ஈஸி தான். டக்குன்னு எடுத்து செஞ்சு கொடுத்துறோம் நைட் டைமில் கூட. இப்போ ஜீரகம் பொரிய ஆரம்பிக்குது பாருங்கள். பொரிய ஆரம்பிக்கும் போதே டக்குன்னு அதை எடுத்து வேறு கண்டெய்னரில் நம்ம மாற்றிடுவோம். இல்லாட்டி சட்டி சூடு இறங்கி அது கருகி போயிடும். இப்போ இது ஆறட்டும். இது ஆறினோடனே நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு இதை நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ இது ஆறிடுச்சு. இதை மிக்ஸி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சமையலுக்கு வீட்டில் ஜீரக பவுட்ரு வச்சுருப்போம் இல்லையா, அது கூட நம்ம இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். தெரியாதவங்களுக்காக நான் இதையும் சேர்த்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நம்ம இதை நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இதை எப்படி இப்போ ரெடி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இதிலேருந்து நான் 1 டீஸ்பூன் ஜீரக பவுட்ரு எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு அதில் 1 டேபிள் ஸ்பூன் தேன் சேர்த்துக்கிறேன். தேன் சேர்த்துட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. குழந்தைங்களுக்கு காஃப் இருக்கிற டைமில் இதுலேருந்து 1 டீஸ்பூன் நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும். காஃப் நல்லா குறைஞ்சிடும். ஒரு நாளைக்கு 2 to 3 டைம்ஸ் வரைக்கும் கூட நம்ம இது கொடுக்கலாம். தேன்லேயே நிறைய மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.